வணக்கம் வியூவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த வீடியோவை போனால் இந்த செக்யூரிட்டியெல்லாம் செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க பண்ணலாம். ஸ்டிக்கி பிஸ்டல் வேணும் அதுக்கு நமக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே உடச்சிடுங்க. இப்படி வச்சுட்டு உடைங்க. இங்கே வந்து ஒரு நாட் பிளாக் டிஸ்பென்சர் வச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெட் ஸ்டோன் டஸ்ட் வேணும். ரெட் ஸ்டோன் டஸ்ட் வேணும். இப்போ வந்து நமக்கு வந்து உடைக்கணும். கைஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு இப்போ வந்து அடுத்து வந்து நமக்கு ஆரோ வேணும். ஆரோ நடக்குதுங்க. பார்த்தீங்களா கைஸ், பாருங்க எப்படி சுடுதுன்னு. சூப்பராக இருந்துச்சுல கைஸ். ஓகே, இதான் நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே கைஸ்.